Hello guys, I am Ganesh from TN72. In the video, we will see how Java is a hello world program. File name, class name, same. Create the file name and class name and save it. The main function is class or program class. This is the main class. System.out.println இது வந்து print பண்ண வேண்டிய function. இந்த quotation போட்டு இதுல என்ன எழுதுறானோ அதுல print ஆகும். இந்த ln ங்கிறது அது நம்மளோட விருப்ப போடலாம் போடாட்டி இருக்கலாம். ln ங்கிறது new line. இதுல அந்த system main functionல public எதுக்குனா இந்த programல நம்ம எவ்வளவு method variable என்ன போட்டாலும் அத access பண்ணனும். அதுக்காண்டி public போட்டுறோம். private போட்டா அப்படி பண்ண முடியாது ஆக்சஸ் பண்ண முடியாது காண்டி பப்ளிக் ஸ்டாட்டிக் எதுக்குனா இப்போ Java பொறுத்தருக்கு எல்லா மெத்தடும் ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு தான் கால் பண்ண முடியும் தி ஸ்டாட்டிக் வச்சு நம்ம ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணாமே கால் பண்ணிக்கலாம் डायरेक्टली வாய்ட்ங்கிறது இந்த மெத்தட் எதை ரிட்டர்ன் பண்ணோம் அதுக்கு தான் மெயின் மெத்தட் எதையும் ரிட்டர்ன் பண்ணாது அதுக்காக நம்ம வாய்ட் போடுறோம் இந்த மெயின் மெத்தட்ல இருந்து தான் எல்லா புரோகிராமும் ஸ்டார்ட் ஆகும் இருக்க எல்லா லாங்குவேஜும் மெயின் மெத்தட்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி வச்சிருப்பாங்க இந்த மெயின் மெத்தட்ல இருந்து தான் புரோகிராம் எக்ஸிக்யூட் ஆகும் ஓகே அடுத்து இதோட பிராக்கெட்ல ஒரு ஆர்கியுமெண்ட் பாஸ் பண்றோம் ஒண்ணே ஒண்ணு தான் அரே அதோட டேட்டா டைப் ஸ்ட்ரிங்ல இருக்கு இது எதுக்கு நான் கமாண்ட் லைன்ல வந்து ஒரு வேல்யூ பாஸ் பண்றேனா அதை ஸ்டோர் பண்றதுக்கு இந்த இடம் தான் தேவைப்படும் அதோட டேட்டா டைப் வந்து இன்டிஜர் இருக்க கூடாது மஸ்ட் ஸ்ட்ரிங்ல தான் இருக்கணும் ஓகே இப்போ இந்த system.out.println இந்த இது என்ன system.out.ங்கிறது இது ஐஓட இதுல இருக்கிற ஏக்கனே இருக்கிற ஃபங்க்ஷன் தான் இந்த out.ங்கிறது output stream இது வந்து டைரக்டா கன்சோலோட கனெக்ட் ஆயிருக்கும் இதுல இதுக்கு அடுத்து அந்த println-ங்கிறது அது வந்து predefined function அந்த predefined function-ல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா அது மட்டும் தான் இல்ல அதுல print f ன்னு இருக்குது c ல யூஸ் பண்ற மாதிரி அடுத்து print ன்னு மட்டும் இருக்குது dot language யூஸ் பண்ற மாதிரி அந்த ln-ங்கிறதுக்கு அர்த்தம் new line okay guys thanks for watching have fun